ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கருப்பு நகர மீன் வறுவல் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 1/2 கிலோ அளவுள்ள நல்ல பிக் சைஸில் நகர மீன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு, 1/2 டீஸ்பூன் சோள மாவு, 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் சிக்கன் வறுவல் மசாலா, 1/2 டீஸ்பூன் எண்ணெய், இது கூட கொஞ்சமா புளித்தண்ணி, இதெல்லாம் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நம்ம இதை நல்லா கலந்துருவோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இதில் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபுட் கலர் சேர்க்கலை. பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா பொருட்கள் எல்லாம் நல்லா ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து மீனில் அப்ளை பண்ணிடலாம். ஒரு மீனாக எடுத்து நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணி வச்சிடலாம். மீனினுடைய உள்பகுதியிலையும் மசாலா நல்லா அப்ளை பண்ணி எடுக்கணும். எடுத்துக்கிட்ட எல்லா மீன்லையும் மசாலா அப்ளை பண்ணிட்டோம். இதை அப்படியே ஒரு 1/2 மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுருவோம். 1/2 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த கருப்பு நகர மீனை நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். பாருங்கள், மீனை வந்து மசாலா தடவி ஊற வச்சு 1/2 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்து கருவேப்பிலையும் நல்லா பொரிய விட்டுட்டேன். இப்போ நம்ம மசாலா தடவின மீனை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மீன் ஒரு சைடு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை திருப்பி விட்டுருவோம். ரெண்டு சைடும் மீன் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு இப்போ அருமையான நல்ல டேஸ்டியான கிறிஸ்பியான கருப்பு நகர மீன் வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் பண்ணியிருக்க இந்த கருப்பு நகர மீன் வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.